ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वां वदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा டிவோட்டீஸ், வெல்கம் யூ ஆல். இன்னைக்கு நம்ம வந்து துர்கா மாதாஜி நீங்க பின் பண்ணலாம் ப்ளீஸ். இன்னைக்கு Okay. நம்ம வந்து சாப்டர் 15 பார்க்க போறோம். நம்ம பகவத்கீதை இந்த ஜேர்னில வந்து நம்ம வந்திருக்கிறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே 15. ஓகேவா? இதில் நம்ம பார்க்க போற சாப்டர் என்ன, அத்தியாயம் என்ன அப்படின்னா 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம். ஓகேவா? பகவான் தான் புருஷோத்தமன் இருக்கு. புருஷர்களே உத்தமன் அவங்க தான். சரியா? அதாவது அவங்க விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிறதுல நமக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் மூல முதற் காரணம் அவங்க தான். அவங்கள்ட்ட இருந்து தான் எல்லாம் தோற்றம் அளிக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பலமுறை பல இடத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப பகவான் அவங்களே வந்து ஸ்வயம் சொல்லக்கூடிய ஒரு ஞானம் இந்த சாப்டர்லயும் பகவான் அர்ஜுனனுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா வேத கல்வியை பயில்றது மூலமா, சரியா, அந்த மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைச்சது அப்படின்னா அந்த ஞானத்தை வச்சுட்டு ஒரு பக்தனானவன் பகவானுடைய திருவடியை அடைய முடியும். ஓகேவா? ஒரு ஒரு சாப்டர்லயும் ஒரு ஒரு ஞானம் கொடுத்துட்டே தான் வராங்க. அதுல இந்த 15வது அத்தியாயத்துல பகவான் கொடுக்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெரி வெரி கான்பிடென்ஷியல் நாலேஜ். ஓகேவா? ரொம்ப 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 ரகசியமான அறிவு ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த அறிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேத கல்வியை தெரிஞ்சுக்கிறது. ஏன் வேத கல்வியை பத்தி இந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னா இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா ஒண்ணு வருது. பகவான் தான் வந்து வேதங்கள் எல்லாத்துலயுமே புகழறது யாரு அப்படின்னா பகவான. வேதங்கள் எல்லாத்தையும் சொல்றதே யாரு அப்படின்னா பகவான் தான். வேதங்களை தொகுத்தவரும் அவர் தான் அப்படின்னு இதுல ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகா ஒண்ணு வரும். இந்த இந்த வேத கல்வி எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒண்ணத்தை விட்டாதானே இன்னொரு கிடைக்கும். எதை விடுறோம் அப்படின்னா இந்த ஜட உலகத்து மேல இருக்கிற பற்றுதலை விடணும். இது வந்து சின்ஸ் செகண்ட் சாப்டர்ல இருந்து பகவான் சொல்றாங்க. இதை விடு அதை பிடி. ஓகேவா? எதை விடணும்? இந்த ஜட உலக பந்தத்தை நம்ம விடணும். இது மேல இருக்க பற்றுதலை நம்ம விடணும். எதை பிடிச்சுக்கணும்? பகவானை பிடிச்சுக்கணும். அவங்கள அடையணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி வழிமுறைகள் அப்படிங்கிறது நம்ம நிறைய பார்த்துட்டு இருந்திருக்கோம். தியான யோகம் பண்ணலாம், புத்தி யோகம் பண்ணலாம், கர்ம யோகம் பண்ணலாம். ஓகேவா? ஞான யோகம் இப்ப 13th சாப்டர்ல இருந்து நம்ம வந்து ஞான யோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? அதுலயும் சப்டிவிஷன்ஸ் நிறைய இருக்குது. கர்ம யோகத்திலேயே வந்து கர்ம காண்டா இருக்கு, நிஷ்காம கர்ம யோகம் இருக்கு, சகாம கர்ம யோகம் இருக்கு, பக்தி யோகத்துல அனன்ய பக்தி இருக்குது. ஓகேவா? சோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறைய வேலை நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை அடையறதுக்கான வழிமுறைகளை பகவான் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த சாப்டர்ல ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிறது தானே ஞான யோகம். சோ எந்த ஞானம் அப்படின்னா வேத ஞானம். இந்த வேத ஞானம் வந்து எதுல இருந்து கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்களை படிக்கிறது மூலமா அல்லது பகவானை தெரிஞ்சுக்கிறது மூலமா. அப்ப நமக்கு என்ன, எதுல இருந்து நம்ம ரிலீவ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட உலக பிணைப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து நம்ம லிபரேட் ஆகி வெளில வருவோம். அப்ப இந்த சாப்டர் எப்படி நம்ம சுருக்கமா சொல்லலாம் அப்படின்னா ஜட உலகம் மீதான பற்றுதல்கள் அது எல்லாத்தையும் முறிக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுல சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புருஷோத்தம யோகத்துல. ரொம்ப குட்டியோட சாப்டர் இது. 20 ஸ்லோகாஸ் தான். பகவான் வந்து இது மிக மிக ரகசியமான ஒரு ஞானத்தை இந்த சாப்டர்ல அர்ஜுனனுக்கு சொல்லி தர போறாங்க. இப்ப நம்ம இதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. दुर्गा माता जी स्क्रीन विजिबल இருக்கா? Yes, Mataji. எஸ் மேம், தேங்க்யூ. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. இது சாப்டர் 15 அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகா. யோகா ஆஃப் சுப்ரீம் பர்சன். ஓகேவா? பகவானுடைய யோகம் இது. சுப்ரீம் பர்சன் அவங்க தான் வந்து முழு முதற் கடவுள். அவங்க தான் அவங்களோட சிறப்பம்சங்கள் பூரா இதுல சொல்லப்பட்டிருக்கும். ஞான சக்ஷுஷு, அதாவது யார் உண்மையிலேயே பார்க்கக்கூடியவன். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம் 13th சாப்டர்ல ஞான சக்ஷுஷு ஒரு வேர்டு வந்திருக்குது. அதே மாதிரி நம்ம வெறும் மூணு கண்களால் பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாம்
என்ன அப்படின்னா பகவானை காமிக்காது. நம்ம அதுக்குன்னு ஒரு திவ்யமான புலன்களோட அந்த ஞானத்தோட நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானோட லீலைகளை, பகவானோட குணத்தை, அவங்களோட அம்சத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதையெல்லாம் இந்த சாப்டர்ல சொல்ல போறாங்க. நம்ம சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு டைட்டீஸுக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மத்தஜி 15.1. Yes, Mataji. ओम श्री परमात्मने नमः। अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तम योगः। श्री भगवान् उवाच ऊर्ध्वमूलमदक्षाहम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஓகேவா? இப்ப இதுல வந்து ஒரு ட்ரீயை பத்தி பார்க்க போறோம். முதல் 5 ஸ்லோகாஸ் வந்து எதை சொல்ல போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உயிர் வாழியின் இதய பலவீனம் எப்படிப்பட்டது அப்படிங்கறத சொல்ல போகுது. ஓகேவா? இதய பலவீனம்னா எதுவும் கிடையாது, பற்றுதல். இந்த ஜட உலக பற்றுதல் அதிகமா இருந்தது அப்படின்னா அததான் பலவீனம்னு பகவான் சொல்றாங்க. ஓகேவா? அது என்ன பண்ணுது, அந்த பலவீனம் என்ன பண்ணுது, நம்மள கட்டுண்ட ஆத்மாவா ஆக்கிடுது. மேல மேல இதே சூழல்ல நம்ம சிக்கிக்கிறோம். ஓகேவா? எந்த ஒரு கஷ்டத்துக்கு நம்மள உள்ளாக்குதோ அதை நம்ம பலவீனம் தானே சொல்லணும். ஓகேவா? அதை வந்து எப்படி அதை ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆசை மரம், டிசையர் ட்ரீன்னு ஒரு ட்ரீ இருக்குது. ஓகேவா? அதோட ஒரிஜினல் ட்ரீ எங்க இருக்கு அப்படின்னா பகவான் கிட்ட இருக்குது, ஆன்மீக உலகத்துல இருக்குது. இப்ப ஜட உலகத்துல என்ன மரம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட பிம்பம். ஓகேவா? அதனால அது எப்படி தெரியுது அப்படின்னா, ஒரு மரம் அப்சைட் டவுனா அப்படி கவுந்து தொங்குனுச்சுன்னா எப்படி இருக்கும் நீங்க இமேஜினேட் பண்ணிக்கோங்க. ஒரு மரம் அது வந்து அப்சைட் டவுனா இருக்குது, அதாவது மேல் நோக்கிய வேர்கள் கீழ் நோக்கிய கிளைகள், ஆலமரம். ஓகேவா? அந்த மேல் நோக்கிய வேர்கள்னா வேர்கள் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த கிரகமான சத்தியுகத்துல ஆரம்பிக்குது. பகவான்கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுறது அது. ஏன் அப்படின்னா அந்த டிசைர் ட்ரீயோட ஒரிஜினல் ட்ரீ எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய மரம் தான். அதோட பிம்பம் தான் இந்த பௌதிக உலகத்துல தெரியுது. சோ அது ஆரம்பம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணலோகம். அதாவது இந்த வேர்கள் இருக்கிற பகுதி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் இருப்பிடம். ஓகேவா? அந்த மரத்தோட ஸ்டெம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ட்ரங்க்னு சொல்லுவோம்ல, அந்த பெரிய மிகப்பெரிய தண்டு, அந்த நடுத்தண்டு எங்க வருது அப்படின்னா பிரம்மலோகத்தை தாண்டி வருது. அதுக்கப்புறம் கிளைகள், உபகிளைகள், சரியா, அதெல்லாம் வரும். ஓகேவா? சோ வேர்கள் மேல் நோக்கி இருக்குது, அது பகவான்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. கீழ் நோக்கி கிளைகள் எல்லாம், மரம் அப்படியே கவுத்து வச்சீங்கன்னா எப்படி இருக்கும், கிளை எல்லாம் கீழே தொங்குற மாதிரி இருக்குமா? அப்புறம் அந்த எல்லா மரம் அப்படின்னாலே நமக்கு என்ன கண்ணுக்கு தெரியும், அதோட இலைகள் தெரியும், பழம் தெரியும். ஓகேவா? பூக்கள் தெரியும், அதெல்லாம். அந்த இலைகள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேத பதங்கள். ஓகேவா? அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் அதுல எழுதப்பட்டிருக்குது ஒரு ஒரு இலையிலையும். அப்படி ஒரு ஆலமரம் இந்த பௌதிக உலகத்துல இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஆலமரம் இங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்களை அறிந்தவன். ஓகேவா? அப்ப வேதங்களை அறிந்தவன் அப்படின்னா வேத கல்வியை பத்தி இந்த இடத்துல பேசப்பட்டிருக்குது. ஒரு வேத கல்வியோட நோக்கம் என்ன, ஏதோ ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், படிக்கிறோம், ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குல்ல. என்ன இன்டென்ஷன், எதுக்காக பகவத்கீதை சேர்ந்த அப்படின்னு கேட்பாங்கல்ல. இப்ப நோக்கம் என்ன, கிருஷ்ண பகவானை புரிந்து கொள்றதுதான். ஓகேவா? சோ ஒரு வேத கல்வியின் நோக்கம் என்ன அப்படின்னா கிருஷ்ண பகவானை புரிஞ்சுக்கணும், கிருஷ்ண உணர்வோட நம்ம இருக்கணும் அப்படிங்கறதுதான். சரியா? சோ இந்த மரத்தை அறிஞ்சவன், இந்த மாதிரி ஒரு மரம் இருக்குங்கிறது நம்ம யாருக்காவது தெரியுமா? நம்ம எல்லாம் நியோபைட்ஸ், இப்பதான் பக்தி செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப இதுல நம்ம டீப்பா போக போக ப்ராக்ரஸ் ஆகும்போது நம்ம கண்களுக்கும் என்ன புலப்படும், இந்த மாதிரி ஒரு ஆசை மரம் இருக்குது. ஒரிஜினலா இருக்கிறது அது ஆன்மீக உலகத்துல, பௌதிக உலகத்துல அதோட நிழல் பிம்பம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் அது எப்படி இருக்குது, தலைகீழாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். சோ இத தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரு அப்படின்னா வேதங்களை முழுமையாக கற்றவர்கள். சோ அந்த ட்ரீல ஒரு ட்ரீன்னு வச்சுக்கோங்களேன், பிரான்சஸ் நிறைய இருக்கும், கீழே இருக்கும் மேல இருக்கும். ஓகேவா? அந்த கிளைகள் எல்லாம் என்னென்ன, மேல இருக்க கிளைகள் என்ன, கீழே இருக்க கிளைகள் என்ன, அப்புறம் உப கிளைகள்லாம் என்ன அப்படின்னு விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்க போறாங்க பகவான். 15.2 மெத்தட்ஸ். अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रावलाः अधश्च मूलान्यनुसन्दतानि कर्मानुबन्धि மனுஷ்யலோகே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன.
ஒரு மரம் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம பௌதிக உலகத்துல ஒரு மரம் வைக்கிறோம் அப்படின்னா, செடி வைக்கிறோம்னா அதுக்கு தண்ணி ஊத்துறோம். ஸோ அதுக்கு நரிஷ்மெண்ட் ஒண்ணு கொடுக்குறோம் இல்ல, ஓகேவா? அப்ப தண்ணியை நம்ம அதுல போட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மரமானது செழிச்சு வளருது. அப்ப இங்க இந்த ஜட உலக மரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆசை மரம் டிசைர் ட்ரீ இருக்கு பாத்தீங்களா, அது எதால வளப்படுத்தப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட இயற்கையின் முக்குணங்களால் அது வளப்படுத்தப்படுது. அதுக்கு நரிஷ்மெண்ட் கொடுக்கறது எது அப்படின்னா இந்த த்ரீ மோட்ஸ் ஆஃப் நேச்சர். அதுதான் அதை வந்து என்ன பண்ணுது, இன்னும் செழிப்பா விரிவடைஞ்சு வளர வைக்குது. சாதாரண ஒரு மரம் அது நம்ம தண்ணி ஊத்த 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 அது நல்லா செழிப்பா வளர்ற மாதிரி இந்த ஜட உலக மரம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்குணங்களோட சம்பந்தம் அதிகமா ஆக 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 அது நிறைய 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 பிரான்சஸ் விட்டுக்கிட்டு அது செழிப்பா செழிச்சு வளருது. அப்ப இந்த பிரான்சஸ் எல்லாம் எங்க இருக்குதான், மேல் நோக்கியும் இருக்குது கீழ் நோக்கியும் இருக்குது. மேல் நோக்கி இருக்கக்கூடியதெல்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவலோகம், நல்ல நல்ல உயர்ந்த ஜீவாத்மாக்கள்லாம் வாழக்கூடிய கிரகங்கள், ஓகேவா? கீழ் நோக்கி அந்த கிளைகள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம மாதிரி ஜனலோகம், அப்புறம் பாதாள லோகம், இன்னும் அசுரர்கள் வாழக்கூடிய லோகங்கள் அப்படி, ஓகேவா? அப்புறம் மிருகங்கள்லாம் வாழக்கூடியது. இந்த மாதிரி அதாவது கிளைகள்ல ரெண்டு கிளைகள் இருக்குது, மேல் நோக்கிய கிளைகள் கீழ் நோக்கிய கிளைகள். மேல் நோக்கிய கிளைகள் எல்லாம் எது எந்த எந்த கிரகத்தோட சம்பந்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணலோ அதாவது சாரி தேவர்களோட இருக்கக்கூடிய லோகங்கள், அப்புறம் உயர்ந்த ஜீவாத்மாக்கள்லாம் இருக்கக்கூடியது. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து நம்மள மாதிரி இந்த பூமி, அப்புறம் அதை விட கீழான லோகங்களை சேர்ந்த மக்கள்லாம் இருக்கக்கூடிய, மக்கள்னு சொல்லக்கூடாது, உயிர்வாழிகள் இருக்கக்கூடிய இடங்கள். உபகிளைகள் இருக்குது, ஓகேவா? மரம்னு பாத்தீங்கன்னா உபகிளைகள், செப்பரேட் பிரான்சஸ் எல்லாம் வேற இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்னா புலனின்ப விஷயங்கள் எல்லாம் வந்து அதெல்லாம் என்ன பண்ணுது, நம்மள கண்ட்ரோல் பண்ணுது, அது நம்மள கட்டுப்படுத்துது. இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு ஆலமரம் அப்படின்னு பாத்தீங்களா, அதுல என்ன ஆகும், அதோட அதோட அதுல இருந்து வரக்கூடிய அந்த பிரான்சஸ் எல்லாமே என்ன ஆகும், வேர் ஊன்றி மறுபடியும் அது இன்னும் கொஞ்சம் பெருத்த மரமா வளர ஆரம்பிக்கும். சோ அந்த வேர்கள் எல்லாம் கீழே திருப்பி அது அங்கேருந்து வரக்கூடியதெல்லாம் மறுபடியும் வேர் விட்டு இன்னும் அதிகமா ஸ்ட்ராங்கா அந்த மரம் வெட்ட முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா அது பல்கி பெருகி வளர ஆரம்பிக்கும். அப்ப அந்த வேர்கள் ஏன் அப்படி பெருகி வளருது அப்படின்னா பலநோக்கு செயல்களால் அது பந்தப்படுத்தப்பட்டுள்ளதால். பலநோக்கு செயல்கள் என்ன, நம்ம சாதாரணமா செய்யக்கூடிய ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், ஓகேவா? அப்ப நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், இந்த விஷயத்த தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய விஷயங்கள். இதை நான் செஞ்சேன்னா இதுக்கு பலன் வருமா, இதை செஞ்சா பலன் வருமானு யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு காரியங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் பாத்தீங்களா. அப்ப என்ன ஆகுறோம், நம்மள அறியாமையே கட்டுப்படுத்தப்படுறோம், நம்மள அறியாமே கட்டுண்டுறோம், ஓகேவா? அதோட நம்ம பைண்ட் ஆயிரும். அப்ப என்ன ஆகுது, நம்மளுக்கு இங்கக்குள்ளேயே அந்த பற்றுதல்ங்கிறத ரொம்ப தீவிரமா வளர்த்துக்க ஆரம்பிக்கிறோம். அப்ப வளர்த்துக்க ஆரம்பிக்கும் போது நம்மளோட இருப்புங்கிறது இந்த இடத்துல நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ரொம்ப அவசியம்னு நினைச்சுக்கிறோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல நம்ம பிக்ஸ் ஆயிடுறோம். சரியா? அதுதான் என்ன அப்படின்னா கீழ்நோக்கி செல்லும் வேர்கள், அது பந்தப்படுத்துது, ஓகேவா? அப்ப ஒரு மரம் அப்படின்னா இலைகள் சொல்லியாச்சு, அந்த இலைகள் எல்லாம் எதால அப்படின்னா வேத பதத்தால. ஒரு மரத்தை நம்ம பாக்குறோம்னா அந்த மரத்துல இருக்கிற எது தெரியுமா நம்மள அட்ராக்ட் பண்ணும், ஒரு பார்த்த உடனே ஒரு மாமரத்தை பாக்குறோம், ஆஹா இலையெல்லாம் அழகழகா இருக்கே, பார்க்க சூப்பரா இருக்கே, நம்ம இலையை பார்த்து ஆசைப்படுவோம், எதை பார்ப்போம், அதுல இருக்கிற ஃப்ரூட்ஸை பார்ப்போம். சரியா? ஏன் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா பழங்கள், ஓகேவா? அதை நம்ம அனுபவிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்தை விட்டு நம்ம கிராஸ் பண்ணுவோமா, நம்மளும் இது பறிச்சு சாப்பிடறது யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா நம்ம அந்த மரத்தை விட்டு அசைவோமா, அந்த மரத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் பறிப்போம், அவங்களுக்கு 4 கொடுப்போம், இவங்களுக்கு 4 கொடுப்போம், மாடிக்கு 2 கொடுப்போம், நம்ம 4 வச்சுப்போம், ஓகேவா? அப்புறம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் வருவோம், காயா இருக்கெல்லாம் மறுபடியும் பழுத்திருப்போம், ஆசை, ஓகேவா? அந்த பற்றுதல் அது என்ன ஆயிடுது, நம்ம செலுத்தக்கூடிய அந்த பார்வை மூலமா அந்த பற்றுதலை நம்ம அதிகப்படுத்திடுறோம். நம்ம எது மேல பார்வையை செலுத்துறோம், அந்த பழங்கள் மேல, அந்த ஃப்ரூட்ஸ் மேல. அதுதான் நம்ம செய்யக்கூடிய செயல்களோட ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ங்கிறது. நீங்க அதுக்கு அப்படியே நீங்க மேப் பண்ணி பாத்துக்கோங்க, ஓகேவா? அப்ப இந்த ஜட உலக மரத்துல இருக்கக்கூடிய அந்த ஃப்ரூட்ஸ் என்ன அப்படின்னா அந்த தர்ம அர்த்த காம மோட்சம். அதாவது நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க அறம் பொருள் இன்பம் வீடு, ஓகேவா? நம்ம செய்வோம் சில செயல்கள், செய்யறதுனால நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள், அதுதான் அறம், ஓகேவா? அப்ப அது மூலமா நம்ம என்ன செய்வோம், பொருள் ஈட்டுவோம். சரியா? சாதாரண ஜீவாத்மாக்கள் நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்வோம், அதுக்குன்னு என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை ஏத்துப்போம். அந்த பொருள் நம்ம ஈட்டுன பொருள்ல 50% நம்ம கடவுளுக்காக என்ன பண்ணிடணும் அப்படின்னா அர்ப்பணிச்சிடணும், பகவானுக்கு மறுபடியும் அதை அர்ப்பணம் பண்ணிடணும். ஏன்னா அது செய்யறதுக்கான அந்த தூண்டுதலா இருந்தவங்க பகவான் தான். அப்ப நமக்கு கிடைச்ச அந்த பலன்லயும் பாதி நம்ம பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும்.
சோ அறம் பொருள், அடுத்தது இன்பம், நம்ம இங்கே அனுபவிக்கக்கூடிய இந்த பௌதிக இன்பங்கள். அப்புறம் ஒரு சர்டைன் பீரியடுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும், ஆன்மீக இன்பம் அதை அடைய பார்க்கணும் நம்ம. ஓகேவா? இதெல்லாம் என்ன, அசாஸ்வதம். நம்ம எங்க போகணும், வீடு பேரை அடையணும். பகவானுடைய திருவடி தாமரை தான் என்ன அப்படின்னா வீடு பேரு, மோட்சம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மள வந்து முதல்ல கட்டுப்படுத்துது, அப்புறமேட்டு அதை பகவான் கிட்ட கொண்டு போய் நம்மள சேர்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்மள அதுவே லிபரேட் பண்ணுது. அப்படிங்கிறது எது அப்படின்னா இந்த மாதிரியான பழங்களும் இலைகளும் தான். சோ நம்ம எது மேல நம்மளோட கான்சென்ட்ரேஷன் வைக்கணும்னா பழங்கள் மேல வைக்க கூடாது. பச்சை கலர்ல இருக்கிற அந்த இலைகள் இருக்கு பாத்தீங்களா, இலைகளை நோக்கி நம்ம பார்வையை செலுத்தணும். அப்படின்னா இலைகள்ல என்ன குறிக்கப்பட்டிருக்குது, வேத ஞானங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதை படிக்கிறது மூலமா நமக்கு டைரக்டா பார்த்தா படிக்க முடியுமா, முடியாது, நமக்கு புரியாது. சோ நம்ம என்ன செய்யணும், ஒரு ஆச்சாரியார அணுகணும், அல்லது டிவோட்டிஸ் அசோசியேஷனோட நம்ம ஒண்ணு சேரணும். அப்படி சேர்ந்தோம், அல்லது பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிக்கணும். இது எதுவும் எனக்கு புரியல, சோ எனக்கு என்ன பண்ணுனா போதும். எவ்வளவோ ஸ்கிரிப்சர்ஸ் இருக்குது. ஓகேவா? எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆனா பகவான் என்ன சொன்னா போதும்னு சொன்னாங்க சைத்தன்ய மகாபிரபு. அவங்க எவ்வளவோ புராணங்கள்ல இருந்து ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தது எதை, நீங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றதே பகவான் கிட்ட நம்மள கனெக்டிவிட்டி ஏற்படுத்தும்ன்ற விஷயம் சொல்லப்பட்டது. ஓகேவா? அது ரொம்ப சிம்பிள், எல்லாராலையும் சொல்ல முடியும். எனக்கு அது வாயிலே வரல, சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் எனக்கு வாயில வரல, என்னால சொல்ல முடியல, ஞாபகம் வச்சுக்க முடியல, நானும் டெய்லி அதை சொல்லி பாக்குறேன், எனக்கு சாயங்காலம் ஆனா மறந்துடுது. இந்த மாதிரி எந்த விதமான எக்ஸ்கியூசஸும் எதுல வராது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்துல வராது. சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா கூட டப்புன்னு பிடிச்சுப்பாங்க, அதை சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கு எந்த விதமான ரெகுலாரிட்டிஸும் வேற கிடையாது. நீ இங்கதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லணும், இந்த இடத்துலதான் சொல்லணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஓகேவா? சோ நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறது பகவான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கும் போது நம்ம என்ன செய்யலாம், அவங்கள்ட்ட போய் நம்ம சரண்டர் பண்ணிக்கலாம். சோ இலைய படிக்க முடியலையா, இலையில இருக்கிற வேத ஞானம் நம்மளால புரிஞ்சுக்க முடியலையா, யூ கேன் அப்ரோச் குரு. குரு கிட்ட அப்ரோச் பண்ண முடியலையா, நம்ம என்ன பண்ணலாம், டிவோட்டிஸ் அசோசியேஷனோட நம்ம ஒன்னா சேரலாம். அவங்களோட சேர்ந்து நம்மளோட விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்திக்க முடியலையா, பெட்டர் சரண்டர் டு காட். பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, கை கொடுப்பாங்க. நீ இதை பண்ணினா என்ன ஆக முடியும், இந்த ஜட உலக பந்தத்துல இருந்து நீ வந்து உன்னை விடுவிச்சுக்கலாம், மோட்சத்தை நீ அடையலாம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க நம்மளுக்கு அந்த ஞானத்தை உரைச்சிருவாங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மூலமாவே இந்த விஷயம் நமக்கு தெரிய வந்துடும். ஓகேவா? சோ அந்த மரமானது கிருஷ்ண பகவான்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. அங்கேருந்து சத்தியலோகத்தை தாண்டி, அதாவது ட்ரங்க், அந்த மரத்தோட ஸ்டெம் இருக்கு பாத்தீங்களா, அது யாரு அப்படின்னா சத்தியலோகம், பிரம்மா இருக்கக்கூடிய இடம். அதுக்கு கீழே பிரான்சஸ் வருது. அந்த பிரான்சஸ் வந்து மேல் நோக்கிய பிரான்சஸ், கீழ் நோக்கிய பிரான்சஸ். மேல் நோக்கிய அந்த கிளைகள் எல்லாமே எங்க சுட்டி காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல் கிரகங்களை சுட்டி காட்டுது, தேவ உலகங்கள். ஓகேவா? அப்புறம் உயர் ஜீவராசிகள் வாழக்கூடிய கிரகங்கள். கீழ்நோக்கிய கிளைகள் எல்லாம் எதை சுட்டி காட்டுது அப்படின்னா இந்த பௌதிக உலகம், இதுக்கும் கீழான உலகம். அதுல இருக்க பழங்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்ம அர்த்த காம மோக்ஷ. இலைகள்லாம் எதை குறிப்பிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேத பதங்களை குறிப்பிடுது. சரியா? இப்படி ஒரு மரம் எங்க இருக்கு, பௌதிக உலகத்துல. இது யாரால புரிஞ்சுக்க முடியும், ஒரு பக்தனால, அல்லது இந்த வேத ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டவனால. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி நம்மள பந்தப்படுத்துது. இது லாஸ்ட் லைன் பார்த்தாச்சு. மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள், அந்த உபகிளைகள் எல்லாம் என்ன பண்ணுது, மேல மேல வேர்களை உற்பத்தி பண்ணும். ஆலமரம் அதோட குவாலிட்டியே இதுதான். சரியா? சோ அது என்ன பண்ணும், அது மறுபடியும் இங்க வந்து இன்னும் முளைச்சு இன்னும் ஸ்ட்ராங்கா அது வேரூன்றிடுது. ஓகேவா? அதுக்கெல்லாம் எது நரிஷ் பண்ணுது அப்படின்னா புலனின்ப விஷயங்கள் அதை நரிஷ் பண்ணுது. ஒரு வேர் ஸ்ட்ராங்கா உள்ள ஊடுருவது அப்படின்னா உள்ளுக்குள்ள தண்ணி இருந்தாதான் அந்த வேர் ஊடுருவி அந்த மரம் நல்லா ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல வலுப்படும். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல தண்ணின்னு எதை சொல்லி இருக்கிறோம், ஒரு மரத்தை வளமூட்டுவதற்கு தண்ணி தேவை அப்படின்னா இந்த ஜட உலக மரத்தை வந்து இந்த ஆசை மரத்தை வந்து வலுவூட்டுறது எது அப்படின்னா முக்குணங்கள். முக்குணங்களுக்கான அந்த இது எங்கேருந்து வந்தது, அதுக்கு நரிஷ்மெண்ட் பண்ற விஷயம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய புலனின்ப விஷயங்கள். ஓகேவா? சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் மேலதான் நம்ம என்ன வச்சுட்டு இருக்கோம், நம்மளோட கான்சென்ட்ரேஷன் வச்சுட்டு இருக்கிறோம். அது நம்மள எங்க கொண்டு போய் விட்டுருது அப்படின்னா கண்டிஷன் சோலாவே மறுபடியும் ஆக்கிடுது. மேல மேல நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள், பந்தப்பட்ட ஆத்மாக்களாவே நம்ம இந்த உலோகத்துல திருப்பி திருப்பி பிறந்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? என்ன ஆகும், ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு மாறுவோம். உயிர் வாழி அவன் செய்யக்கூடிய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி சம்டைம்ஸ் உயர்ந்த அந்த பிரான்சஸ்க்கு போவான், அதுல இருந்து சம்டைம்ஸ் தாழ்ந்த பிரான்சஸ்க்கு போவான், இன்னும் மோசமான தாழ்ந்த பிரான்சஸ்க்கு போவான். சோ இந்த பிரான்சஸ்க்கு நடுவுல அவனோட டிரான்ஸ்பார்மேஷன் நடந்துகிட்டு இருக்கும். மத்தது 3-4 न रूपमस्येह तदोपलभ्यते नान्तो न चादिर्न च सम्प्रदिष्टा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा तदपदं तत्परिमार्गितव्यं यस्मिन् कदा न निवर्तन्ति भूयः
तम एव चाप्यं पुरुषं प्रबध्ये यद प्रवृत्ति प्रसृदा पुराणी. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. சரி, இந்த மரம் இப்படி தலைகீழ தொங்குதே, இதோட உண்மை உருவம் எங்க அப்படின்னா அது இங்க இல்ல. சொல்லியிருக்கோம், அது எங்க இருக்கு? ஆன்மீக உலகத்துல இருக்குது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. தலைகீழ இருக்கிறதுனால இதோட வேர் எங்கேருந்து ஆரம்பிக்குது? நம்ம இதை படிக்கிறதுனால, இந்த ஞானம் தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம எதை கிருஷ்ணலோகத்துல இருந்து ஆரம்பிக்குது. வேறு ஆணி வேர் எங்க அப்படின்னா பகவான் நமக்கு தெரியுது. எங்க முடியுது? அது முடியவே இல்லை. அது மேல மேல வளப்படுத்தப்பட்டுக்கிட்டே போயிட்டே இருக்குது. ஓகேவா? மேல மேல புலனின்ப விஷயங்களுக்கு நம்ம ஆட்படுறோம், மேல மேல நம்ம பந்த பண்றோம். சோ நிறைய நிறைய பிரான்ச்சஸ் அது உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அந்த மரம் முடிகிற வழியாவே காணும். இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். ஆனா இந்த மரத்தை நம்மளால கட் பண்ண முடியுமா அப்படின்னா எஸ் வி கேன். எப்படி தெரியுமா? பற்றின்மை. நம்ம அந்த ஜட ஆசைகளை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தான் ஜட உலக பந்தத்திலிருந்து விடுபடுறது அப்படிங்கிறது. இதுதான் இந்த இந்த ஆசையை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் இந்த மரம் என்ன ஆயிடும் அப்படின்னா ஃபுல்லி கட்டு நம்ம கட் பண்ணிடலாம். அப்படி கட் ஆயிடுச்சுன்னா நம்ம பிரான்ச்சுக்கு பிரான்ச் மாறிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அது நடக்காது. எங்க இருப்போம்? இப்ப இந்த ஜட உலகத்துல இருப்போம். தொடர்ந்து நம்ம இந்த முயற்சியை போட்டு இந்த பற்றின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்து மூலமா நம்ம எங்க போயிடுவோம்? இந்த உண்மையான மரத்தை தேடி நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போயிடுவோம். ஒரு மரம், நம்ம இதை எப்படின்னு நீங்க இமேஜினேட் பண்ணி பாக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு நீர்நிலையோட ஓரத்துல வந்து மரம் நட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரிஜினல் மரம் வந்து அந்த பேங்க் ஆஃப் த ரிவர்ல நிற்கும். அதோட இமேஜ் எங்க தெரியும் அப்படின்னா அந்த தண்ணியில தெரியும். சரியா? அந்த அந்த தண்ணி அந்த இடத்துல இருக்கிறதுனாலதான் அந்த மரத்தோட பிம்பம் அந்த இடத்துல தெரியுது. அதோட ரிஃப்ளெக்ஷன் தானே. சரியா? அது எப்படி தெரியும் அப்படின்னா இதே மாதிரிதான் வேர்கள் மேலேயும் கிளைகள் கீழேயும் இருக்கிற மாதிரி அந்த பிம்பம் நமக்கு தெரியும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்திருப்பீங்க. அதே மாதிரியே தான் இங்கேயும் ஆன்மீக உலகத்துல இருக்குது மரம். அதோட பிம்பம் வந்து பௌதிக உலகத்துல இருக்குது. இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசை இருக்கு. ஓகேவா? அங்க தண்ணி இருக்கிறதுனால பிம்பம் தெரியுது, இங்க ஆசை இருக்கிறதுனால இந்த பிம்பம் தெரியுது. தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீர்நிலைக்கு பக்கத்துல நீங்க போகும்போது தண்ணி இல்லாம அந்த ஆறு வற்றி இருக்கிற டயத்துல அந்த இதோட இமேஜ் ரிஃப்ளெக்ஷன் கீழே விழுமா? விழாது. ரிஃப்ளெக்ஷன் தெரியாது. நிழல் வேணா விழும், ரிஃப்ளெக்ஷன் தெரியாது. அதே மாதிரிதான் இங்க பற்றுதல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த ஆசை அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் ட்ரீயோட ரிஃப்ளெக்ஷன் வந்து இங்கே வராது. அப்ப எதை விடணும்? பற்றுதலை விடணும். பற்றுதலை விடணும்னா நம்ம எந்த கோடரியை கொண்டு அந்த மரத்தை வெட்டணும்? பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் அந்த மரத்தை உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அப்ப நம்ம அதுக்கப்புறம் அதை வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த உலக பற்றுதல் ஜட உலக பற்றுதல் இருந்து கம்ப்ளீட்டா நம்மள டிட்டாச் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேல நம்ம செய்யக்கூடியது எல்லாம் பகவானுக்காக செய்யக்கூடிய பக்தி தொண்டு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது நம்ம யாருக்கிட்ட நம்மள சரண்டர் பண்ணிப்போம்? அன்டு ஹிம். ஓகேவா? அப்ப அவங்க எங்க இருப்பாங்க? அவங்களுடைய பரமானு லோகத்துல இருப்பாங்க. அங்க போனா நம்ம திரும்பி வருவோமா? வரமாட்டோம். அங்க போய் நித்தியம் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். எல்லா விஷயமும் யாருகிட்ட இருந்து ஆரம்பிக்குது? மூல வேறு யாரு? பகவான் தான். சோ யாரிடமிருந்து எல்லாம் தொடர்கின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ, அவங்க தானே பிரபஞ்சங்கள் எல்லாம் படிச்சாங்க. நம்ம படைச்சாங்க. எல்லாமே நம்ம வரிசையா படிச்சுட்டு தான் வரும். அந்த பரமபுருஷ பகவானிடம் நாம் என்ன பண்ணிக்கணும்? நம்மள சரண்டர் பண்ணிக்கணும். சோ இதுல என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆச்சாரியாட்ட அணுகணும். ஓகேவா? அவங்க என்ன சொல்லி தருவாங்க? சுப்ரீம் பர்சனாலிட்டி யாரு, அவங்கதான் மூல முதற் கடவுள் அப்படிங்கறத சொல்லி தருவாங்க. அது இல்லையா, டிவோட்டிஸ் அசோசியேஷன், அது முக்கியம். அதுவும் இல்லையா, நம்ம டைரக்டா நம்ம போய் என்ன பண்ணிடலாம்? பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிடலாம். ஏன்னா பகவான் என்ன சொல்லி இருக்கிறாங்க? அகம் சர்வசிய சாகம். ஓகேவா? அதாவது நானே எல்லாவற்றுக்குமான மூலம், நான் என்கிட்ட தான் எல்லாமே தொடங்குது. இப்ப நான் யாரு அப்படின்னு கேட்டேன்னா, என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எங்க அப்பாவோட பொண்ணு அப்படின்னு சொல்லுவேன். ஓகேவா? எங்க அப்பா யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க தாத்தாவோட பையன். ஓகேவா? தாத்தா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க பெரிய தாத்தாவோட பையன். இப்படி வரிசையா போகுமா? இது போய் எங்க முடியும்? பிரம்மாட்ட முடியும். பிரம்மாவுக்கு அப்பா யாரு அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணாட்ட முடியும். சோ அனைத்திற்கும் மூலம் யாரு அப்படின்னா பகவான். ரூட்டு நம்ம எப்படி போறோம்? கரெக்டா ரூட்டு போறோம். இப்படி இல்லாம கம்ப்ளீட்டா வயலேட் பண்ணிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன, நான் எங்க அப்பா, அதுக்கு முன்னாடி யாரு? பகவான். டைரக்டா சொல்லிடலாம். ஓகேவா? அகம் சர்வசிய சாகம், நானே எல்லாவற்றிற்கும் மூலம் அப்படின்னு பகவான் சொன்னது. இந்த ஒரு விஷயம் ஒரு பக்தனுக்கு புரிஞ்சிடும். சோ உண்மை ஞானம் இதுதான். இந்த உண்மை ஞானத்தை விருத்தி செய்யறது மூலமா என்ன செய்ய முடியும்? நம்மளால கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிக்க முடியும். 6 methods. Yes, Mataji.
न तत्पासयदे सूर्यो न शशाङ्को न पावकः यत्त्वत्वा न निवर्तन्ते तत्ताम परमं मम. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. அப்ப அவங்களோட லோகம் அங்க வரணும்னு சொல்றாங்கல்ல, அந்த லோகம் எப்படி இருக்குன்னு பாக்கணும்னு நம்ம, ஓகேவா? சிந்தாமணி தாமம் சொல்லியிருப்பாங்க பிரம்ம சம்ஹிதையில. பகவானுடைய லோகங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, முத்துக்களாலும் மணிகளாலும் பொன்னாலுமான மாளிகைகள். எல்லா இடத்துலயும் என்ன இறைஞ்சிருக்குமா, ஓகேவா? ஃபுல்லா தங்கங்கள் அதால ஆனப்பட்ட மாளிகைகள், மண்டபங்கள் அதெல்லாம் இருக்கும். கீழெல்லாம் என்ன முத்துக்கள் சிதறி இருக்கும். எப்போதும் பால் கறக்கக்கூடிய சுரபி பசுக்கள் சுத்தி நிற்கும். எப்பவுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய திவ்யமான புலன்களையோட ஆத்மாக்கள் அங்க சுத்தி வந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் அவங்களுடைய பரந்தாமங்கிறது. அது எப்படி ஒளியூட்டப்பட்டிருக்குங்கிறத இந்த இடத்துல பகவான் சொல்றாங்க. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. இந்த எந்த விஷயமும் கிடையாது. யாரால ஒளியூட்டப்படுது? பகவானுடைய அந்த அவங்களுடைய உடல்ல இருந்து, திவ்யமான உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமான தேஜஸ்ல இருந்து தான், ஓகேவா? அது அந்த உலகத்தை மட்டும் இல்ல, பகவானுடைய அந்த உயர் கிரகமான அந்த கோலோக வைகுண்டத்தை மட்டும் அது பிரகாசப்படுத்தல. அது என்ன பண்ணிருக்குது? ஆன்மீக உலகம் பூரா பிரகாசப்படுத்தி இருக்குது, ஓகேவா? அது மகத்தத்துவத்தாலதான் மறைக்கப்பட்டிருக்குது. அதனாலதான் நமக்கு தெரியல அவங்களோட பிரகாசம் அப்படிங்கிறது. அந்த மகத்தத்துவம் தான் என்ன பண்ணுது? ஆன்மீக உலகத்தையும் பௌதிக உலகத்தையும் ரெண்டா பிரிக்குது. நமக்கு நடுவுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த லைன் மகத்தத்துவம். அதுதான் நம்மள ஜட உலக பந்தத்தை நம்மள கொண்டு வந்துருச்சு. நம்ம எல்லாம் தவறி விழுந்த ஆத்மாக்களா வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பந்தம், பற்று அப்படிங்கிறது தான். சோ பகவானை அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க நமக்கு எப்பயுமே நைட்ல போகணுமா, லைட் வேணும், சரியா? லைட் இல்லையா, நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நெருப்பு பந்தம் அதை புடிச்சிட்டு போவாங்க, ஓகேவா? சோ இது எதுவுமே என்ன கிடையாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய உலகத்துல கிடையாது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. எல்லா கிரகங்களும், ஆன்மீக கிரகங்கள் எல்லாமே வந்து எப்படி அப்படின்னா சுய பிரகாசம் உடையது, ஓகேவா? அவங்களோட பகவானுடைய அந்த வாசஸ்தலத்தோட சிறப்பு சொல்றதுதான் இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா 7 மெத்தட்ஸ். Yes, Mataji. ममैवांशो जीवलोके जीवभूतसनातनः मनषष्ठानीन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். நம்ம எல்லாருமே யாரு? பகவானுடைய அம்சங்கள், பின்ன அம்சங்கள், பின்னங்கள்னு சொல்லுவோம்ல. we are all fragments of பகவான். சோ இந்த கட்டுண்ட உலகில் இந்த கண்டிஷன்டு சோல், நம்ம எல்லாருமே கண்டிஷன்டு சோல். இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே கட்டுண்ட ஆத்மாக்கள். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். நம்ம எல்லாரும் எத்தனை புலன்கள் இருக்குது? 5 புலன்கள் பிளஸ் மனம். இந்த 6 விஷயமும் சேர்ந்து நம்மள என்ன செஞ்சிருது அப்படின்னா, இங்கே நம்மள வந்து உழல வைக்குது, சிரமப்பட வைக்குது. அதுதான் இங்க பகவான் சொல்றாங்க, ஓகேவா? பகவானுடைய அம்சம் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம், நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறோம். அவங்க தங்க மலை, தங்க சுரங்கம் அப்படின்னா நம்ம தங்க துகள். சோ அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டுமே தன்மை ஒன்று, குவாலிட்டி வைஸ் ரெண்டுமே ஒண்ணுதான். பகவானுடைய குணங்கள் அந்த 6 ஐஸ்வர்யங்கள்ல நமக்கு எல்லாமே கொஞ்சம் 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 நம்மள்ட்ட இருக்குது. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப கம்மியா, குவான்டிட்டி வைஸ் நம்ம சேம் கிடையாது, குவாலிட்டி வைஸ் சேம். ஸோ நமக்கும் உண்டு. அதுல ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த ஃப்ரீடம், ஓகேவா? அதே ஃப்ரீடம் நமக்கும் இருக்கும். அந்த ஃப்ரீடம்னாலதான், அந்த ஒரு சுதந்திரத்தை நமக்கு கொடுத்ததுனாலதான் நம்ம என்ன செய்யறோம்? we are doing wrong things. இந்த ராங் திங்ஸ் பண்றதுனால, அந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாம் பண்றதுனால நம்ம என்ன ஆயிடுறோம் அப்படின்னா, கெட்ட விஷயங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த புலனின்ப இச்சைக்கு ஆசைப்பட்டு நம்ம மேல மேல நம்மள எங்க என்ன பண்ணிக்கிறோம்? கட்டுப்படுத்திக்கிறோம். சோ இங்கே கட்டுண்ட ஆத்மாக்கள் ஆனோம் அப்படின்னா நோ மோர் முக்தி. முக்திக்கு வழியே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த கர்மாவுக்கு தகுந்த உடல் அடுத்த ஜென்மால அவன் எடுக்க போறான். சோ அந்த உடல் என்ன அப்படிங்கிறது இந்த ஜென்மால இருக்கும்போது இந்த ஆத்மா செய்யக்கூடிய அந்த செயல்களை பொறுத்துதான் இருக்கு. சோ அந்த இடத்துல முக்திங்கிறது கிடையாது. அதனாலதான் பகவான் என்ன சொல்றாங்க? மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர், சரியா? 8 மெத்தட்ஸ். शरीरं यत् अवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धान् इवाश्रयात्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. அதான் உடல் மாற்றத்தை பத்தி தான் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். ஒரு காற்று வந்து ஒரு பூஞ்சோலை வழியா வீசும்போது அங்க இருக்கக்கூடிய பூக்களுடைய நறுமணத்தை தாங்கிட்டு அது அடுத்த இடத்துக்கு போகுது. அந்த இடத்துல பூவே இருக்காது, அந்த வாசனை அந்த ஏரியா ஃபுல்லா பரப்பும். இங்கே இந்த வாசனை வருது அப்படின்னா, இந்த இடத்துல பூச்செடி இல்லையே, ஓ பக்கத்துல இந்த ரோஜா மலர் பூத்திருக்குது, அந்த வாசனை இங்க
அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல அந்த ஒரு நம்ம வாசனை பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த உணர்வுங்கிறத நம்மளால கேட்சப் பண்ண முடியும். அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா ஜீவாத்மானவன் ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு டிரான்ஸ்மைக்ரேட் ஆகிட்டே போறான். ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். அந்த உடல் மாற்றம்ங்கிறது யாரை பொறுத்தது நம்ம சொல்லியிருக்கிறோம், ஜீவாத்மாவை பொறுத்தது. இந்த ஜீவாத்மாவை பொறுத்ததுன்னா ஜீவாத்மா என்ன செய்யுது, அந்த ஆத்மா சூக்ஷ்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த உணர்வையும் என்ன பண்ணிட்டு தன்னோட எடுத்துக்குது. ஸ்தூல உடலை மட்டும் தான் விட்டுட்டு போகும், சூக்ஷ்ம உடல் ஆத்மாவோட தான் கேரி ஓவர் ஆயிட்டே போகும். நம்ம என்ன மாதிரி உணர்வுல நம்ம இந்த உடலை விட்டோமோ அந்த உடலை தான் எடுக்க போறோம். ஓகேவா? நம்ம வந்து ஒரு தெய்வீக உணர்வோட நம்ம அந்த உடலை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேவர் உடல் கிடைக்கும். கிருஷ்ண உணர்வோட உடலை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பகவானுடைய உலகம் கிடைக்கும். ஒரு ரொம்ப லோயர் அனிமல்ஸ் நாய் உணர்வோட இந்த உடலை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாய் உடல் கிடைக்கும். ஓகேவா? சோ நம்மளோட உணர்வு எதை பொறுத்து இந்த உடலை விடுறோமோ அந்த உணர்வை தான் அந்த ஆத்மா வந்து கேரி பண்ணிட்டு போகுது. அப்ப என்ன ஆகுமா, அதே மாதிரியான ஒரு உடலை வந்து மறுஜென்மால அது எடுக்கும். சோ இப்ப ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு ஜீவாத்மா என்ன பண்ணிட்டு போகுது அப்படின்னா அந்த உணர்வுகளை சுமந்து செல்கிறது. ஒரு காற்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த வாசனையை சுமந்து செல்ற மாதிரி இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். இப்ப இந்த ஜென்மால வந்து ஒரு உடல் அப்படின்னா இந்த ஜென்மால இருக்கும்போது என்ன உடல் எடுத்திருக்கானோ அதுக்கான காரியங்கள் நற்காரியங்களா இருந்து அதுக்கு நற்பலன்கள் விளைந்து அதுக்கான விளைவுகள்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா அப்ப அந்த உணர்வு என்ன மாதிரி நல்ல உணர்வா இருக்கும். சோ அவனுக்கு நல்ல உடல் கிடைக்கும். இல்லையா, ஜஸ்ட் ஆப்போசிட், அப்படியே சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த மாதிரி 84 லட்சம் ஸ்பீஷஸ்ல எந்த உடலை வேணாலும் அந்த உணர்வானது எடுக்க செய்யும். ஓகேவா? சோ நல்ல உணர்வுங்கிறது அந்த இடத்துல தேவை. எப்படி நறுமணத்தை காற்று தாங்கி சென்றால் அந்த அந்த காத்து வந்து வாசனையோட இருக்கும். இதுவே ஒரு பூஞ்சோலையை தாண்டி போகும்போது அந்த காற்று நல்ல வாசனையை தூக்கி போகுதுன்னு சொன்னோம். இதுவே வந்து வேற ஒரு இடத்த அதை தாண்டி போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரியா? அப்ப என்ன ஆகும், ஏதாவது ஒரு டேங்க கிளீன் பண்றாங்க, ஓகேவா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப அந்த சீவேஜ் ஸ்மெல் அடிக்கும். ஓகேவா? அந்த ஸ்மெல்லோட வர்ற காற்றுக்கு நம்ம என்ன செய்வோம், டக்கு நம்மளோட மூக்கை க்ளோஸ் பண்ணிப்போம். ஓகேவா? அதே மாதிரிதான் நம்மளுடைய உணர்வுங்கிறது நல்ல உணர்வா இருந்தது அப்படின்னா அது வரவேற்கக்கூடியது, வேற ஒரு நல்ல உடலை அது எடுக்கும். இல்ல அது தீய உணர்வா இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான உடலை அவன் எடுப்பான். 9 மாதாஜி. श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणम् एव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் என்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஓகேவா? இது வந்து எந்த உடலை எடுக்கிறாங்களோ அந்த உடல் அது எந்தெந்த சம்பந்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 5 புலன்பங்கள், அந்த புலன் பொருட்கள், அந்த புலன் பொருட்களை எது நாடும் அப்படின்னா இந்த கர்மேந்திரியங்கள். சோ இந்த விஷயத்தோட எது ஆட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா மனம் அப்படிங்கிற விஷயம். சோ அந்த 6 புலன்களோட சேர்ந்து என்ன செய்யறான், அவன் அந்த புலன்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அனுபவிக்கிறதுனால என்ன கிடைக்கும், சம்டைம்ஸ் அது வந்து அவனுக்கு என்ஜாய்மெண்ட்டை வழி கொடுக்கும், சம்டைம்ஸ் அது சஃபரிங்க்கும் அது வழி கொடுக்கும். 10 மெத்தட்ஸ். उत्क्रामन्तं स्थिरं वापि भुञ्जानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. இது யாருக்கு தெரியும் அப்படின்னா பக்தனாக்கு. ஓகேவா? அல்லது பகவானோட தன்னை அசோசியேட் பண்ணிக்கிறவங்களுக்கு. ஓகேவா? அல்லது பகவானை பத்தி பேசக்கூடிய அந்த டிவோட்டிஸோட நம்மளை அசோசியேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இப்படி இருந்தா மட்டும்தான் நமக்கு இந்த ஞானம்ங்கிறது தெரிய வரும். சரியா? ஏன்னா இது வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். சரியா? இது யாருக்கு சொல்லப்படணும் அப்படிங்கறத பகவான் 18th சாப்டர்ல சொல்லுவாங்க. என் மேல பொறாமை உள்ளவனுக்கோ என் மீது நம்பிக்கை இல்லாதவனுக்கோ பகவத்கீதை உரைக்கப்படக்கூடாது. சரியா? அப்ப நம்பிக்கையோடையும் ஸ்ரத்தையோடையும் நம்ம கேட்டு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்த நம்மளோட லைஃப்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிப்போம். சோ அதை தவிர மத்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா மூடர்கள். அவங்களுக்கு என்ன பண்ண முடியாதான், உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான், இந்த உடலை அவங்க கைவிடும் போது அப்ப இந்த உணர்வோட அவங்க கைவிடுறாங்க. இந்த உடல்ங்கிறது இங்க போயிடுது, ஆத்மாவும் அவனுடைய உணர்வு அப்படிங்கிறதும் அது வந்து திருப்பி எங்க போகுது, பகவான் கிட்ட. சரியா? எப்ப தூய நிலையில அவன் தன்னுடைய இந்த உடலை விடும்போது. அப்படி இல்லையா அந்த கர்மாவுக்கு தகுந்த விளைவுகளுக்கு தகுந்த மாதிரியான உடலை மறுபடியும் அந்த ஜீவாத்மா எடுப்பான். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? சாங்கியா பிலாசபில இருந்து எந்த விதமான நாலேஜும் அவங்களுக்கு இருக்காது முட்டாள்களுக்கு. இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான்,
நம்ம இந்த உடலை நம்ம அனுபவிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற விஷயம் எப்ப தெரியும்? இந்த ஞானத்தெல்லாம் கத்துக்கிட்டா மட்டும்தான், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான். இந்த உடலை எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம 13th சாப்டர்ல பார்த்திருக்கிறோம். எதனால? இந்த 3 குணங்கள், இந்த 3 குணங்களோட இந்த ஜீவாத்மா சம்பந்தப்படுறதுனாலதான். அவ்யக்தம், அது கண்ணுக்கு வேற தெரியாது. ஓகேவா? அது கண்ணுக்கு தெரியாத எதிரி. காமம் எப்படி ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரியோ, அதே மாதிரி என்ன, இந்த 3 குணங்களும் கூட. ஓகேவா? சோ என்ன ஆகுது, அந்த 3 குணங்களின் கீழே இருந்துக்கிறதுனாலதான் இந்த உடலை எடுக்கிறதுனாலதான் நம்ம வந்து அனுபவிக்கிறது, நல்லதோ கெட்டதோ இதை அனுபவிக்கிறதுக்கான காரணம் அது அப்படிங்கிறது யாருக்கு தெரியாது? இந்த ஞானம் அடையாதவனுக்கு தெரியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஞான கண்களை பெற்றவர். ஓகேவா? ஞான கண்களை பெற்றவர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது புரிஞ்சுக்கிறதுக்கான மிகப்பெரிய அறிவு தேவை. இப்ப ஸ்டிச்சிங் வந்து ஒரு டெய்லருக்கும் தெரியும், ஒரு டாக்டருக்கும் தெரியும். ஓகேவா? 2 பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னா தைக்கிறது தெரியும். ஓகேவா? ஆனா 2 பேருக்கும் ஸ்டிச்சிங் தெரிஞ்சாலும் கூட ஒரு டாக்டர் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு டெய்லரால செய்ய முடியாது. ஓகேவா? எனக்கும் தான் ஸ்டிச்சிங் தெரியும், நானும் சர்ஜரி பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு டெய்லர் இறங்க முடியுமா? இறங்க முடியாது. எனக்கும் தான் கண்கள் இருக்கு, எனக்கும் தான் மத்த எல்லா புலன்களும் இருக்கு, நானும் தான் சில செயல்களை, எனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யறேன். அப்ப எனக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, இவங்க எதோட சம்மந்தப்படுத்திக்கிறாங்க? ஃபுல்லா பௌதிக செயல்களை இவங்க செய்யறாங்க. தன்னை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக, தன்னை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக செய்யறாங்க. சோ இவங்களை என்னன்னு சொல்றாங்க? முட்டாள்கள். இந்த குணம் என்ன, எய்தர் தமோ குணமோ அல்லது ரஜோகுணமாவோ இருக்கும். தன்னை திருப்திப்படுத்துறது இருக்கட்டும், நம்ம இந்த உடலை எடுத்ததே எதுக்காக? பகவானுக்கு சேவை செய்யணும். ஒரு ஜீவாத்மாவானவன் ஒரு உடலை எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா பகவானுக்கு சேவை செய்யறதுக்காக தான். சரியா? சோ இந்த உடலை எடுத்ததுக்கான காரணம் என்ன? இந்த உடலையும் இந்த ஆத்மாவையும் கொடுத்தது யாரு? நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற எல்லா விஷயங்களையும் கொடுத்தது யாரு? அப்படின்ற இந்த ஞானம், இந்த யோசனை எல்லாம் ஒருத்தவனுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமேட்டு அவன் செய்யக்கூடிய விஷயங்களே என்னவா இருக்கும்? பௌதிக சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் கூட எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அவன் செய்வான். சோ ஒரே தொழிலை 2 பேரும் செஞ்சாலும் கூட, ஸ்டிச்சிங் வேலை 2 பேருக்கும் தெரிஞ்சாலும் கூட, இவங்க செய்யக்கூடியது யாருக்கு? இது அதுக்கு சூட் ஆகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இருக்காது. ஏன்னா இந்த தனக்காக, தன்னுடைய செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷனுக்காக உழைக்கிறவங்களோட குணம் என்ன அப்படின்னா ரஜோகுணம் மற்றும் தமோ குணம். இல்ல எல்லாமே பகவானுக்காக அப்படின்னு நினைச்சிட்டு பாக்குறவங்க, அந்த குணம் என்ன அப்படின்னா சத்துவ குணம் அல்லது சுத்த சத்துவ குணம். அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குது? இந்த ஞானம். சோ அவங்க பார்க்கக்கூடியது திவ்ய புலன்களாகிய அவங்களுடைய ஞான கண்களால பாக்குறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த உடல் ஏன் இந்த உடலை எடுத்தோம், இந்த உடலால இங்க கட்டுண்டு இருக்கிற நம்ம திருப்பி எப்படி பகவான்கிட்ட நம்மளோட சேவைகளை செய்யறது மூலமா அவங்கள்ட்ட போயிட முடியும் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு புரியும். 11, 12 ரெண்டு மெத்தட்ஸ். यदन्तो योगिनश्चैनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यदन्तोऽप्यकृतात्मानो नैनं पश्यन्त्यचेतसः यत् आदित्यकदं तेजो जगद्भासयतेऽखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामकम्. हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஓகேவா? தன்னுணர்வில் நிலை பெற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். நம்ம ஏங்க பிறந்திருக்கிறோம், நம்ம போய் சேர வேண்டிய இடம் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க தன்னை திருப்திப்படுத்திக்க மாட்டாங்க, பகவானை திருப்திப்படுத்துற வேலைகளை அவங்க செய்வாங்க. அவங்க எல்லாம் என்னன்னு சொல்றோம்? ஆன்மீகவாதிகள். இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும், இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற குணங்கள்ல இருக்கக்கூடியவங்க. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? தன்னை திருப்திப்படுத்திக்கிறதுல முனைப்போடு இருப்பாங்களே தவிர பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கிருஷ்ண உணர்வுங்கிறது தான் அவங்கள்ட்ட இருக்காது. அவங்க முயற்சி செஞ்சாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை அவங்களால காண முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கான அந்த ஞானத்தை அவங்க பெறல. அவங்க இருக்கக்கூடியது ரஜோகுணம் மற்றும் தமோகுணத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஞானம்ங்கிறது எப்ப கிடைக்கும்? அவங்க வாசுதேவ தலத்துக்கு வந்தா மட்டும்தான், சுத்த சத்துவ நிலைக்கு தன்னை உயர்த்திக்கிட்டா மட்டும்தான் அந்த கிருஷ்ண உணர்வுங்கிறத அவங்களால பெற முடியும். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. சூரியனுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கறது யாரு? சந்திரனுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கறது யாரு அப்படின்னு பகவான் தான். இப்ப சன்னோ மூணோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நோ ஒன் கேன் சர்வை. ஓகேவா? யாராலையும் உயிரோட இருக்க முடியாது, சன் இல்லைனாலும் மூணு இல்லைனாலும். இது நமக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம். ஓகேவா? அப்ப இவங்க 2 பேருக்கும் ஒளியை கொடுக்கறது யாரு? பகவான் தான். இது என்ன அப்படின்னா 2ஆம் நிலை. ஓகே, இவங்க 2 பேருக்கும் இந்த வெளிச்சம்ங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்ல இருந்து வெளிவர அந்த தேஜஸை தான் இவங்க 2 பேரும் எடுத்துக்கிட்டு நமக்கு கொடுக்குறாங்க. இவங்க எல்லாம் பகவானுடைய அங்கங்கள் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த பக்தியின் 2ஆம் நிலைக்கு நம்ம வந்துடுறோம். அப்ப இந்த கிருஷ்ண உணர்வு நம்மளோட மனசுல பரிபூரணமா ஆகுது, வருது. ஓகேவா?
சோ சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. எல்லா விதமான ஒளியும் யாரு அதுக்கு மூல முதற் கடவுள் மூல முதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். எல்லாமே பிரகாசிக்கக்கூடியது, எல்லா விஷயமே பகவான் இருந்து வருதுங்கிற விஷயத்த பகவான் சொல்றாங்க. 13 மாதாஜி. गाम् आविश्य च भूतानि तारयाम्यहम् ओजसा पुष्णामि चौषधी सर्वा सोमो भूत्वा रसात्मकः. हरे कृष्ण माताजी. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். பகவான் எல்லா கிரகத்துக்குள்ளயும் வராங்க. எல்லா பிரபஞ்சங்களையும் படைக்கிறாங்க. அவங்க எல்லா கிரகத்துக்குள்ளயும் வராங்க. எப்படி எல்லா கிரகத்துக்குள்ளயும் வராங்க அப்படின்னா பரமாத்மா ரூபத்துல. பரமாத்மா ரூபத்துல அவங்க எங்கெல்லாம் வராங்க? சர்வ ஜீவராசிக்குள்ளேயும் வராங்க, அணுவுக்குள்ள கூட போறாங்க. ஓகேவா? எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு பாதையில ஒரு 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 இடத்துல அது எல்லாமே நிலை பெற்று இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பிரசன்ஸ் ஆஃப் பகவான். சரியா? நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். சரியா? எல்லாம் ஒரு காய்கறியோ பழமோ எதுவா இருந்தாலும் தானியங்களோ எதுவா இருந்தாலும் விளையும் போது அதுக்குன்னு ஒரு ஒரிஜினல் டேஸ்ட் ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சந்திரனிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒளி. எப்படி சூரிய ஒளி முக்கியமோ அதே மாதிரி அது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சுவையை பெறணும் அப்படின்னா சந்திர ஒளிங்கிறது முக்கியம். ஓகேவா? அந்த ஒளியை கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான். அதனால அதுக்குள்ள என்ன இருக்குது? அந்த டேஸ்ட்ங்கிறது நம்ம கிடைக்குது. நம்ம சுவீகரிக்கக்கூடிய எல்லா விஷயத்திலயும் இருக்கக்கூடிய டேஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அந்த அந்த எல்லாமே பகவானுடைய கண்ட்ரோல்ல இருக்குங்கிறது நம்ம முன்னாடியே ஒரு அனாலஜி சொல்லியிருக்கிறோம். ஒரு கைப்பிடி மணல் எடுத்து நம்ம கைக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு துகள் கூட பறக்காது. எல்லாமே என்ன இருக்கு? கைக்குள்ள கட்டுண்டு இருக்கும். அந்த மாதிரி பகவான் என்ன செய்யறாங்க? எத்தனையோ கிரகங்களை உண்டு பண்ணாலும் கூட எல்லாமே அவரே நிலைக்கோட்டுல அமைகிற மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? கட்டி பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. கையை அப்படி பிரிச்சு விட்டோம்னா அந்த துகள்கள் எல்லாம் என்ன ஆயிடும்? பறந்து செதறி காற்றுல கண்ணா பின்னான்னு போயிடும். ஓகேவா? எதுவுமே நம்மளால திருப்பி பிடிக்க முடியுமா? முடியாது. பகவான் என்ன பண்றாங்க? எல்லாத்தையுமே கண்ட்ரோல்டா தன்னோட கையில வச்சிருக்கிறாங்க. ஒரு என்ன சொல்றது, நம்ம ஆத்மா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உயிர் அப்படிங்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா தண்ணியில மிதக்கும். பாடி வந்து இந்த உடலானது வந்து தண்ணியில மிதக்கும். எப்ப மிதக்கும் அப்படின்னா ஆத்மா இருக்கும்போது. சரியா? அதே மாதிரி கிரகங்கள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காத்துல மிதந்துகிட்டு இருக்கு. எதனால அப்படின்னா பரமாத்மா இருக்கிறதுனால. இந்த அனாலஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆத்மா இருந்தா உடல்ங்கிறது நீர்ல மிதக்கும். இல்ல உயிரற்ற சடலமும் மிதக்குதேன்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படிதான் மிதக்கும். எடுத்த உடனே நமக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றது என்ன அப்படின்னா உடல் நீரில் மிதக்கும் எப்ப அப்படின்னா அந்த ஆத்மாங்கிறது அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா மிதக்கும். அதே மாதிரியே பரமாத்மா இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தைரியத்துல என்ன ஆகுது? இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே அவங்களால உருவாக்கப்பட்ட பிரபஞ்சங்கள் எல்லாமே காற்றுல மிதந்துகிட்டு இருக்குது. பட் எல்லாமே கண்ட்ரோல்டு பை பகவான். அவங்களுடைய கைப்பிடிக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. எதுவுமே பகவானோட கைப்பிடியை விட்டு தவறி வெளியில போகல. 14 மாதாஜி. अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणापानसमायुक्तः पचाम्यन्नं चतुर्विधम्. हरे कृष्ण माताजी. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். ஓகேவா? இதுல என்ன அப்படின்னா நம்ம 13th சாப்டர்ல பகவான் ரியலைசேஷன்ல பார்த்தோம்னா அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, அப்புறம் ஆனந்தமயான்னு பார்த்தோமா. அதுல முதல் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த பஞ்சபூதங்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் 2த்த பார்த்தோம். அன்னமயா, பிராணமயான்னு. அன்னமயம்னா என்ன அப்படின்னா பகவான் வந்து நெருப்பின் வடிவத்துல நம்மளோட எங்க இருக்கிறாங்க? ஸ்டொமக், நம்மளோட வயிற்றுல இருக்கிறாங்க. சோ வயிற்றுக்கு நம்ம போட்ட உணவானது செரிக்க வைக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய அக்னிங்கிறது ஹெல்ப் பண்ணுது. அக்னி ரூபமா இருக்கக்கூடிய பகவான் என்ன செய்யறாங்க? அந்த உணவை செரிக்க வச்சு அந்த ஆற்றலை அந்த உடலுக்குள்ள இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுக்கும் வழங்குறாங்க. சோ ஜீரண நெருப்பா இருக்கிறது யாரு அப்படின்னா பகவான். அதே மாதிரி பிராணமயா அப்படின்னு அடுத்த இது வந்து ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன். அடுத்த பஞ்சபூத ரியலைசேஷன் அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா பிராணமயான்னு. நம்ம மூச்சை உள்ள இழுக்கிறோம், வெளியில இழுக்கிறோம். இது எங்க வருது? லங்ஸ்ல நடக்குது. ஓகேவா? நம்மளுடைய சுவாச குழாய் அதுல நடக்குது. நம்மளோட இந்த பிராணவாயுவை எங்க இழுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட லங்ஸ். ஓகேவா? சோ அந்த லங்ஸ்ல இருக்கக்கூடியது என்ன பண்றாங்க அப்படின்னு பகவான் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பிராணவாயு உள்ளர இழுத்து அதுக்கான அந்த காற்று வெளி சுவாச காற்றை வெளியில விட வைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த காற்று ரூபத்துல அது அக்னி ரூபத்துல இதுல இருக்கிறாங்க, இங்க வயிற்றுல இருக்கிறாங்க. இது லங்ஸ்ல வந்து வாயு ரூபமா இருக்கிறாங்க. இந்த 2 விதமான ரியலைசேஷன் நம்ம 13th சாப்டர்ல பார்த்தோம். பகவானுடைய அந்த படிநிலைகள் அவங்களை எப்படி எல்லாம் நம்ம ரிலேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த 2 விதமான படிநிலைகள். சோ எகெயின் நீங்க பகவான் அதே தான் சொல்றாங்க. ஜீரண நெருப்பாக நான் இருக்கிறேன், அப்புறம் காற்றுடன் நான் இணைந்துள்ளேன். சோ இந்த 2 விஷயத்தினாலையும் ஒரு ஜீவாத்மானவர் சர்வை பண்ண முடியும்.
4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். என்ன 4 விதமான உணவு? நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள் தான் 4 டிஃபரெண்ட் டைப்ஸ் இருக்கு. சதுர்விதம் அன்னம் வந்து அதாவது நம்ம என்ன செய்வோம், அருந்தப்படுபவை, அதாவது குடிப்போம்ல, குடிக்கிறது. அப்புறம் மென்னு சாப்பிடுவோம்ல சிலது அது. அப்புறம் சிலதெல்லாம் வந்து நக்கி சாப்பிடுவோம், தேன் அதெல்லாம் கொடுத்தா நக்கி சாப்பிடுவோம். அப்புறம் வந்து உறிஞ்சுவோம், சிலதெல்லாம் உறிஞ்சு குடிப்போம், ஜூஸ் அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், உறிஞ்சு குடிப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம அருந்துறது, அப்புறம் நக்கி சாப்பிட்றது, அப்புறம் கடிச்சு சாப்பிட்றது, அப்புறம் உறிஞ்சு குடிக்கிறது. இந்த மாதிரி என்ன விஷயங்கள் எதை நம்ம உள்ளார இன்டேக் பண்ணிக்கிட்டாலும் எல்லாத்தையும் செரிக்க செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்னி ஸ்வரூபத்துல உள்ளார இருக்கக்கூடிய பகவான். 15 methods. Yes, Mataji. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृति ज्ञानमबोहनं च वेदैश्च सर्वैरहं एव वेद्यो वेदान्तकृत् वेदवित् एव चाहं. हरे कृष्ण Mataji. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. நான் எல்லோருடைய இதயத்திலும் விற்றுள்ளேன். பகவான் வந்து பரமாத்மா ஸ்வரூபத்துல எல்லோருடைய இதயத்திலும் விற்றிருக்கிறாங்க. என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. அவங்கதான் நம்ம உயிர்வாழிக்கான எல்லா விஷயங்களையும் கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான். ஏன்னா அம்மாவோட ஊம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஞாபக சக்தி. பகவானோட நம்ம கொண்டிருந்த அந்த தொடர்புங்கிறத நம்ம அப்பயும் வச்சுட்டு இருந்தோம். ஆகா, இந்த மாதிரி ஒரு நீருக்குள்ள நம்ம மூழ்கின்ற இப்படி இருக்கிறோமே, அந்த தண்ணிக்குள்ளேயே அது சுத்தி சுத்தி வரும், அதுல அவ்வளவு புழுக்கள் இருக்கும், அதால கடி வாங்கும் அந்த குழந்தையானது. ஓகேவா? அப்பெல்லாம் இவ்வளவு நம்ம துன்பப்படுறோமே, இவ்வளவு துன்பத்துல நம்ம உழறதுக்கான காரணம் இப்படி ஒரு பிறப்பை நம்ம எடுக்கணுமா பகவானே, என்னை ஏன் இப்படி ஒரு பிறப்பு எடுக்க வச்ச அப்படின்னு இந்த குழந்தையானது உள்ளர இருக்கும்போது பகவானை விடாம நினைச்சுட்டே இருக்கும். ஓகேவா? ஆனா வெளியில வந்த உடனே என்ன ஆகுது, இந்த உலகத்தோட தன்னை தொடர்பு படுத்திக்கிறதுல சம்பந்தப்படுத்திக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா பகவானை பத்தின நினைப்பதான் முதல்ல விடுது. ஓகேவா? சோ ஞாபக சக்தி, அந்த அறிவு, அப்புறம் மறதி எல்லாமே பகவான்கிட்ட தான் உண்டாகுது. அந்த உணர்வோடயே அந்த ஆத்மா அந்த உணர்வு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், அந்த குழந்தை அந்த பக்தி பாதையில மறுபடியும் வந்து பயணிக்க ஆரம்பிக்கலாம். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஓகேவா? எல்லா வேதைஷ்ட சர்வை அகமேவ வேத்தியோ, எல்லா வேதங்களும் யார சொல்லுது, யார புகழ்பாடுது அப்படின்னா பகவானை பத்தி தான் புகழப்பாடுது. வேதாந்த கிருத் வேதவி தேவச்சாகம் அப்படின்னா எல்லா வேதங்களையும் தெரிஞ்சவங்க யாரு அப்படின்னா பகவான் தான். ஏன்னா அவங்களால சொல்லப்பட்டது, அவங்களுடைய புகழறங்களால கம்ப்ளீட்டா ஃபுல்ஃபில் ஆனது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்கள். இந்த வேத ஞானத்தை தான் நம்மளால தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்லி தராங்க. வேதங்கள் நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம சிம்பிளி என்ன பண்ணா போதும், பகவான்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிக்கிட்டா போதும். ஓகேவா? இதை படிச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஞானம் நமக்கு இல்லை அப்படின்னா, வேதங்கள் இந்த மாதிரி ஒரு ஞானத்தை நமக்கு கொடுக்குது அப்படின்னு ஏத்துக்கிற ஞானம் உண்டு பாத்தீங்களா, அவனும் பக்தன். ஓகேவா? அவனாலையும் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பக்தி தொண்டுங்கிறத பண்ண முடியும். பக்தி தொண்டு பண்ணி பகவானை நெருங்கிறது மூலமா நம்மளால பகவானுடைய இருப்பிடத்தை அடைய முடியும். 16, 17 ரெண்டு மட்டும். Yes, Mataji. त्वाम् इमौ पुरुषौ लोके क्षरसाक्षर एव च क्षरः सर्वाणि भूतानि गूढस्थोऽक्षर उच्यते उत्तमपुरुषस्त्वन्यः परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयम् आविश्य बिभर्त्यव्यय ईश्वरः. हरे कृष्ण ஹரே Mataji. கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். பகவான்கிட்ட இருந்து நம்ம எல்லாம் வந்தாச்சு, ஜீவாத்மாக்கள் நம்ம எல்லாம் அவங்களுடைய பின்ன அம்சங்களா. இந்த ஜீவாத்மாக்கள் 2 கேட்டகரி இருக்கிறாங்க. ஒண்ணு தவறக்கூடியவர்கள், இன்னொன்னு தவறாதவர்கள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படும். ஜீவாத்மாக்கள் எங்கெல்லாம் இருப்பாங்க, ஜட உலகத்திலயும் இருப்பாங்க, ஆன்மீக உயர் லோகங்கள்லயும் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். உயர் கிரகங்கள்ல வாழக்கூடிய அந்த ஜீவாத்மாக்களும் உண்டு. அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா தவறி விழாதவர்கள். இன்ஃபாலிபிள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த ஞாபகம் இருக்கும், பகவானை பத்தின அந்த எண்ணம் இருக்கும். நம்ம இந்த உடலை எடுத்ததோ, இந்த ஆத்மா இந்த உடலுக்குள்ள வந்து சேவை செய்யறதோ யாருக்காக, பகவானுக்காக அப்படிங்கிற எண்ணத்தோடய அவங்க இருப்பாங்க. அதனால அவங்க தவறாதவர்கள். நம்ம எல்லாம் தவறக்கூடியவர்கள் என்ன அர்த்தம் அப்படின்னா ஜட உலகத்துக்கு வந்துட்டோம், எதுக்கு சம்பந்தப்பட்டு வந்துட்டோம், முக்குணங்களுக்கு சம்பந்தப்பட்டு வந்துட்டோம். அப்ப என்ன இருக்கும், நமக்கு மறதிங்கிறது வந்துடும். ஓகேவா? அப்புறம் இந்த ஜட உலகத்தை நம்ம தான் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற அகங்காரம்ங்கிறது வந்துடும். மகத்தத்துவத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த அகங்காரம்ங்கிறது வந்துடும். போலி அகங்காரம் வந்ததுன்னா நம்மள என்ன பண்ண முடியாது, அந்த கர்வம், நானே எல்லாத்துக்கும் சொந்தம், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற எண்ணம் நம்மள ஆட்கொண்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதிகமான ஆசை, மோகம், குரோதம். ஓகேவா? அப்புறம் பயம், மயக்கம், வீழ்ச்சி. அப்புறம் எகைன் என்ன ஆகுது, இங்கே மறுபடியும் இன்னொரு உடலை எடுத்து பிறப்பு. அதனாலதான் இதை தவறக்கூடியவர்கள் சொல்றாங்க. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். சோ அந்த தவறக்கூடியவர்களும் தவறாதவர்களும் மட்டும்தானா, அதாவது
பிறப்பு சூழ்ச்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற தவறக்கூடியவர்களும் முக்தி பெற்ற ஆத்மாக்கள்ங்கிறவங்க தவறாதவங்க. இவங்க 2 பேரும் தான் இருக்காங்களான்னா இதை தவிர இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. அப்பாற்பட்டு உத்தம புருஷனான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அவங்கதான் அணுவுக்குள்ளேயும் போவாங்களே. சோ அவங்க என்ன செய்யறாங்க, எல்லா உலகங்களுக்குள்ளேயும் புகுந்து அவங்க எல்லாத்தையும் காக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. 18 மெத்தட். यस्मात् क्षरम् अदितोऽहम् अक्षरात् अभिचोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रदीत पुरुषोत्तमः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமனாக இருப்பதால், ஓகேவா, தவறக்கூடியவர்கள் இந்த ஜட உலக ஜீவாத்மாக்கள், தவறாதவர்கள் ஆன்மீக உலக ஜீவாத்மாக்கள். இவங்களுக்கு உடல் மாறிக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு உடல்ங்கிறது மாறாது. ஏன்னா முக்தி பெற்ற ஆத்மாக்கள் திவ்ய உடலோடய அவங்க சஞ்சரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. 2 பேருக்கும் அப்பாற்பட்ட திவ்யமானவனாக யார் இருக்காங்க, பகவான். நானே உத்தமன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். அகம் அஸ்மி லோகே, ஓகேவா. இந்த உலகங்கள் எல்லாத்துலயும் புருஷோத்தமனா கொண்டாடப்படுறவங்க யாரு அப்படின்னா பகவான் தான். ஏன் இந்த சாப்டர் ஃபுல்லா சொல்லிட்டு வந்திருக்காங்க, ஹி இஸ் த கிரியேட்டர் அண்ட் ஹி இஸ் த மெயின்டைனர், ஓகேவா. சோ அதனால அவங்க என்ன செய்யறாங்க, இந்த உலகத்தை பூரா காக்குறதுனால எல்லாராலையும் புருஷோத்தமன் என்று புகழப்படுகிறார்கள். 19 மெத்தட்ஸ். यो माम् एवम् असमूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारत. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, ஓகேவா. சோ இந்த இந்த ஞானம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பகவான் சொல்லி கொடுத்து இந்த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் யாருக்கு தெளிவா புரிஞ்சிருச்சோ அவங்களுக்கு என்ன இருக்காது, பகவான் தான் பரமபுருஷன், சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படிங்கிற அந்த ஐயம் அவனை விட்டு நீங்கிடும். ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன். அவனுக்கு இதை தவிர வேற ஞானம்ங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியது கிடையாது. எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். 20 methods. इति गुह्यतमं शास्त्रम् इदम् उक्तं मया नघ एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இதுதான் மோஸ்ட் கான்பிடென்ஷியல். பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். பாவமற்றவன் பகவான் இந்த இடத்துல அர்ஜுனனை கால் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இத்தகைய ஞானம் கிடைச்சவன் நிச்சயமா என்னவா இருக்க மாட்டான், பாவத்திலிருந்து விடுபட்டவனா தான் இருப்பான். சோ பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன், ஓகேவா. ஏன்னா பேரறிவு வேணும். இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பேரறிவு தேவை. அவனது முயற்சிகள் எப்பவுமே என்னவா இருக்கும், பக்குவத்தோட இருக்கும். என்ன பக்குவம் அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, நம்ம ஏன் இங்க பிறப்பெடுத்திருக்கிறோம், பகவானுக்கு சேவை செய்யணும், திருப்பி பகவானுடைய பரமவாசஸ்தலத்துக்கு செல்லணும் அப்படிங்கிற அந்த பக்குவம் அவனுடைய முயற்சிகள்ல தெரியும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த சாப்டர் பினிஷ் ஆகுது. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருப சிந்துபியேவச்ச பரிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. श्रील प्रभुपादाय की जय, अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्ण.